welcome back to my channel advance happy diwali today we are going to see three types of diwali dhamaka sweets without any delay let's get into the video first make mysore pak ipa 1 cup of milk powder now let us add 2 tablespoons of maida ipa 2 tablespoons of ghee இப்போ mix பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நம்ம mix பண்ணிக்கணும் இப்போ நம்ம sugar syrup ரெடி பண்ணிக்கலாம் இப்போ ஒரு panல flame on பண்ணிட்டு 2 cup sugar add பண்ணிக்கலாம் sugar syrup காக இப்போ 2 cup sugar க்கு 2 cups of water இப்போ mix குடுக்கலாம் இதுக்கு இது வந்து இப்படி பண்ணா ஒரு ஸ்ட்ரிங் வர வரையும் நம்ம இத பாயில் பண்ணிக்கலாம் ஒரு பாயில் வந்துச்சுல சோ இப்போ இதல வந்து few drops of lemon ऐड பண்ணிக்கலாம் நம்ம sugar syrup ரெடி ஆச்சா இல்லையான்னு பார்க்கலாம் இப்படி எடுத்துட்டு ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி சின்னதா வந்துச்சு பாத்தீங்களா இட் இன்டிகேட்ஸ் தட் आवर sugar syrup இஸ் ரெடி நம்ம प्रिபெயர் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ் milk powder மைதா ghee லாம் போட்டு அத வந்து இப்ப நம்ம sugar syrup ல ஆட் பண்ணிக்கலாம் இது வந்து அம்மா ஹெல்ப் கூட போடலாம் ஏனா lumps form ஆகாம mix பண்ணனும் நம்ம போடும்போது இந்த மிக்சரை mix பண்ணிட்டே இருக்கணும் பாருங்க फ्रेंड्स அவ்ள க்ரீமி டெக்ஸ்சர் வந்திருக்கனு இந்த க்ரீமி டெக்ஸ்சர் இருக்கும்போது நம்ம இந்த பவுல் கூட நம்ம ghee ஆட் பண்ண போறோம் அது கூட மெல்டட் ghee இந்த மைசூர் பாக்கோட க்ரீமி டெக்ஸ்சர் வந்து நம்ம mix பண்ணிட்டே இருக்கணும் ஏனா நம்ம mix பண்ணது ஸ்டாப் பண்ணிட்டோம்னா கீழ எல்லாம் ஃபுல்லா Black கலர்ல மாறிடும் பாருங்க இப்படி mix பண்ணிட்டே இருக்கணும் நம்ம ஸ்டாப்பே பண்ண கூடாது it should be in this color இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இப்போ நம்ம இத எடுத்து ஒரு பால் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம் யே ஒரு பால் ஆச்சு this indicates our mysore pak is ready இப்போ நம்ம இத வந்து நான் இந்த பவுல் குள்ள வந்து ghee கிரீஸ் பண்ணி வெச்சிருக்கேன் நம்ம நம்ம டெக்ஸ்சரை வந்து இதுக்குள்ள இப்ப ஊத்திக்கலாம் அது கம்ப்ளீட்டா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததக்கு அப்புறமா கட் பண்ணிக்கலாம் நம்ம மைசூர் பாக் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துச்சு நவ லெட் அஸ் ஸ்டீம் ஆல் இட் நம்ம மைசூர் பாக் ரெடி ஆச்சு இப்போ இத நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்ல கட் பண்ணிக்கலாம் இப்ப கட் பண்ணி பார்க்கலாமா வாவ் பாருங்க நம்ம மைசூர் பாக் சூப்பரா வந்துச்சு வாவ் சூப்பரா இருக்குல फ्रेंड्स சூப்பரா இருக்குல फ्रेंड्स பாக்க எனக்கு நான் வாயில இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு அந்த ghee smell அதெல்லாம் சூப்பரா இருக்கு फ्रेंड्स இப்போ இந்த process நான் தெலுங்குல எக்ஸ்பிளைன் பண்றேன் நம்ம வாலா மைசூர் பாக் செஸ்குனம் फ्रेंड्स ఈ మిల్క్ మైసూర్ పాక్ మనం ఎలా చేసుకున్నాం అంటే ఒక మిక్సింగ్ బౌల్ లో 1 కప్ ఆఫ్ మిల్క్ పౌడర్ వేసుకుని 2 టేబుల్ స్పూన్స్ ఆఫ్ మైదా వేసుకుని అందులో 3 టేబుల్ స్పూన్స్ మెల్టెడ్ ghee వేసుకుని బాగా కలుపుకోవాలి మనం షుగర్ సిరప్ రెడీ చేసుకున్నాం నెక్స్ట్ 2 కప్ షుగర్ కి 2 కప్స్ ఆఫ్ వాటర్ తీసుకున్నాము దాన్ని బాగా బాయిల్ అయిన తర్వాత తీగ పాకం వచ్చేంత దాకా తీగ పాకం వచ్చాక కొంచెం మనం నిమ్మకాయ జల్లుకున్నాము నిమ్మకాయ పిండుకున్న తర్వాత
అదే తీగ పాకంలో వచ్చాక మనం ప్రిపేర్ చేసుకున్నాం కదా ఫ్రెండ్స్ మిల్క్ పౌడర్ మైదా అదంతా వేసుకుని అది మనం ఆపకుండా మిక్స్ చేస్తూ వేసుకోవాలి ఎందుకంటే మనం మిక్స్ చేయడం ఆపామంటే కిందంతా మాడిపోతుందన్నమాట అదొక క్రీమీ టెక్స్చర్ వచ్చాక ఒక చిన్న బౌల్ చూపించాను కదా ఫ్రెండ్స్ దాంతో నేను మెల్టెడ్ ఘీ యాడ్ చేసుకున్నాను ఘీ వేసుకున్నాక బాగా మిక్స్ చేస్తాని మిక్స్ చేయడం మాత్రం మర్చిపోద్దు ఈ కలర్ కొచ్చేసాక మీరు ఏం చేస్తారంటే ఫ్రెండ్స్ ఇది ఒక చిన్న టిప్ అన్నమాట మీరు ఒక ప్లేట్ లోకి వేసుకుని అది బాల్ అవుతుందా లేదా అని చూసుకోండి బాల్ అయితే మన మైసూర్ పాక్ కొంచెం రెడీ అయిపోయినట్టు ఆ తర్వాత ఒక ఒక బాక్స్ లో మీరు నెయ్యి గ్రీస్ చేసుకుని మనం ప్రిపేర్ చేసిన క్రీమీ టెక్స్చర్ ని అందులో పోసుకుని 4 టు 5 అవర్స్ గాని కాసేపు అది కంప్లీట్ గా రూమ్ టెంపరేచర్ కి వచ్చేంత దాకా పక్కకు పెట్టుకోండి రూమ్ టెంపరేచర్ కి వచ్చినాక దాన్ని డిమోల్ చేసుకుని ఇలా కట్ చేసుకుంటే మన మిల్క్ మైసూర్ పాక్ రెడీ ఇప్పుడు ఇది ఎలా ఉందో చూద్దాము వావ్ ఎంత బాగుందో కదా ఫ్రెండ్స్ సాఫ్ట్ సాఫ్ట్ గా ఎంత బాగుందో మన దివాలి స్పెషల్ స్వీట్ రెడీ అయిపోయింది ఇప్ప సెకండ్ స్వీట్ ఇది వంద జామూన్స్ ఇది నార్మల్ జామూన్ ఇల్ల కోవా జామూన్స్ ఇప్ప ఎప్పుడు బనన పాదలా నార్మల్ వెల్ల మిక్స్ కొన్ని వంద అద కూడా సంజడం అనేనికి వీట్లయే కోవా కూడా ఎప్పుడు బనన పాదలా ఇదికి తేవయన ఇంగ్రీడియన్స్ ఎన్నన పాదలామా ఇంద కప్పోడ 1 కప్ ఆఫ్ கோவா இது வந்து இந்த கோவா பண்ணதுக்கு நீங்க நான் பெங்காலி ஸ்வீட்ஸ்ல கோவா எப்படி பண்ணனும்னு போஸ்ட் பண்ணியிருக்கேன் அது வந்து நீங்க sugar ஆட் பண்ணாம கோவா பண்ணி வெச்சுக்கணும் ஸ்வீட்லெஸ் கோவா தான் எடுத்துக்கணும் 1 கப் கோவானா 1 டேபிள்ஸ்பூன் ஆஃப் corn flour 2 டேபிள்ஸ்பூன்ஸ் ஆஃப் milk powder இந்த ஸ்பூன் கூட 3 டேபிள்ஸ்பூன்ஸ் ஆஃப் மைதா yellow color இல்லையாச்சு நீங்க saffron கூட யூஸ் பண்ணலாம் In the ingredients, 1.5 cup of sugar for sugar syrup and elachi powder. Now, what are the steps to do this? And patala. Take a mixing bowl. In that, add 1 cup of sweetless soda. Chi, kova. Sorry, soda kediyadu kova. Idu soft agra variyum nalla mix panikalam. இப்போ 1 டேபிள்ஸ்பூன் ஆஃப் corn starch 2 டேபிள்ஸ்பூன்ஸ் ஆஃப் milk powder 3 டேபிள்ஸ்பூன்ஸ் ஆஃப் மைதா நல்லா mix பண்ணிக்கலாம் பாருங்க फ्रेंड्स இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும் நான் இதல பால் ஊத்தல வாட்டர் ஊத்தல ஒண்ணுமே ஊத்தல நம்ம கோவா வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா பண்ணிட்டோம்னா அதுல இருக்கிற மாய்ஸ்சரே வந்து நமக்கு கரெக்டா இருக்கும் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு இப்போ இதல கொஞ்சம் எம்டி பிரஸ் பண்ணிட்டு இதல கலர் ஆட் பண்ணிக்கலாம் நான் முன்னாடியே ஆட் பண்ணனும் சாரி फ्रेंड्स நான் மறந்துட்டேன் இப்போ நம்ம கேசரி கலர் ஆட் பண்ணிக்கலாம் நல்லா mix பண்ணிக்கலாம் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம் நான் வேற பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் இது வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுக்கலாம் அதுக்குள்ள நம்ம sugar syrup ரெடி பண்ணிக்கலாம் இப்போ இதல 1.5 கப் ஆஃப் sugar ஆட் பண்ணிக்கலாம் 1.5 கப் ஆஃப் sugar னா 1.5 கப் ஆஃப் வாட்டர் இப்போ வாட்டர் இப்போ ஒரு வாட்டி ஸ்டிர் பண்ணிட்டு இலாச்சி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் இது 1 டேபிள்ஸ்பூன் ஆஃப் இலாச்சி பவுடர் இப்போ ஒரு வாட்டி நல்லா mix பண்ணலாம் இது ஸ்டிக்கி ஆகிறதுக்குள்ள நம்ம டீப் ஃப்ரைக்கு ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம கைக்கு ஆயில் ஆர் ghee அப்ளை பண்ணிக்கலாம் நான் இங்க ghee அப்ளை பண்ணி வச்சிருக்கேன் இப்போ பால்ஸ் ஆ பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜ்ல நம்ம few drops of lemon ஆட் பண்ணிக்கலாம் so that இதுல இருக்கிற டஸ்ட்லாம் மேல வந்துடும் and also sugar வந்து கிறிஸ்டலா ஃபார்ம் ஆகாம நல்லா வரும் sugar வந்து இந்த கன்சிஸ்டன்சில இருக்கும்போது நீங்க flame switch off பண்ணிக்கலாம் நான் ஜாமூன் ஸ்டடி பண்ணிட்டேன் இப்போ நம்ம இதெல்லாம் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம் அம்மா ஹெல்ப் கூட இப்போ நல்லா போட்டுறலாம்
எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மேல இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னா எல்லாமே ஈவனா ஃப்ரை ஆயிடும். இந்த கலருக்கு வந்ததக்கு அப்புறமே நீங்க எடுத்துடலாம். வாவ் நல்லா இருக்குல ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து லூக் மாமா ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம சுகர் சிலப்ல போடணும். இது சூடா இருக்கும்போது போட கூடாது. நம்ம ஜாமூன்ஸ் வந்து லூக் வார்ம் ஸ்டேஜ்க்கு வந்துச்சு. இப்போ நம்ம சுகர் சிரப்போட ஃப்ளேம் ஆன் பண்ணிட்டு சுகர் சிரப்ல ஆட் பண்ணிக்கலாம். என்னன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது மேல நம்ம லிட் வெச்சிட்டு கொஞ்ச நேரம் பாயில் ஆக வைக்கலாம். பாருங்க फ्रेंड्स நம்ம கோவா ஜாமூன்ஸ் ரெடி ஆச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வாவ் சூப்பரா இருக்குல फ्रेंड्स. நம்ம கோவா ஜாமூன்ஸ் ரெடி. இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க फ्रेंड्स எவ்வளவு சாஃப்ட்டா டேஸ்டியா இருக்கும் फ्रेंड्स. ரொம்ப சாஃப்ட்டா இருக்கு. பாத்தீங்களா फ्रेंड्स நம்ம கோவா ஜாமூன்ஸ் எவ்வளவு ஈஸியா பண்ணிட்டானே. சோ இப்போ நம்ம थर्ड வெரைட்டி லட்டுஸ். அது எப்படி பண்ணனும்னு பார்த்தலாம். ஃபார் தட் டேக் a மிக்சிங் பவுல். ஆட் 1 கப் ஆஃப் பேசன் பவுடர். இன் தட் ஆட் a பிஞ்ச் ஆஃப் கேசரி கலர். இது வந்து பஜ்ஜிக்கு தேவையான மாவு கன்சிஸ்டன்சில இருக்கணும். சோ அதுக்கு எவ்வளவு தண்ணி ஊத்துறோம்னு நான் காமிக்கிறேன். இப்போ கேசரி கலர் ஆட் பண்ண வாட்டர்ல நம்ம இவ்ளோ நான் இவ்ளோ வாட்டர் எடுத்துக்கேன். கிராஜுவலா தண்ணி ஊத்திட்டு mix பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஆயில் வந்து சூடாகணும். அதுக்குள்ள நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப் சொல்றேன். இது வச்சு நம்ம பூந்தி போட போறோம். மோதிச்சூர் லட்டுக்கு பூந்தி சின்ன சின்னதா இருந்தா நல்லா இருக்கும்ல. இதோட ஹோல்ஸ் பெருசா இருக்குல்ல. சோ நம்ம இத கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கலாம். இந்த ஃபாயில் பேப்பர் கூட கீழையும் சைட்ஸும் கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் ஃபாயில் பேப்பரை வந்து கரெக்டா இந்த ரவுண்ட் ஷேப்ல எடுக்காம கொஞ்சம் பெருசா எடுத்துக்கேன். ஏன்னா நம்ம எட்ஜஸ்ட் இப்படி பண்ணணும்ல, அதனால இந்த மாதிரி நம்ம எட்ஜஸ்ட் கூட சீல் இப்படி பண்ணிக்கணும். பாருங்க இப்போ நம்ம இந்த ஹோல்ஸ்ல இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள இருந்தே நம்ம இன்னும் சின்ன ஹோல்ஸா பண்ண போறோம். அந்த இது வந்து நம்ம நீடில் ஆர் டூத் பிக் கூட ஹோல்ஸ் வைக்க போறோம். நான் இங்க இந்த நைஃபோட எட்ஜ் கூட பண்ண போறேன். பாருங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம அம்மா ஹெட் கூட பூந்தி போட்டுக்கலாம். கொஞ்சம் பேட்டர் ஊட்டிட்டு மேல இப்படி பண்ணிட்டா பாருங்க கீழே பூந்தி எல்லாம் கரெக்டா வந்துச்சு. இப்ப நான் இன்னொன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி பேட்டர் ஊத்திட்டு காமிக்கிற மாதிரி அப்படி பண்ணிக்கோங்க. இந்த கலருக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். அம்மா பூந்திலாம் ரெடி பண்ணிடுவாங்க, அதுக்குள்ள நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கப்போட 1 கப் சுகர் எடுக்க போறோம். இதே கப்போட 1/2 கப் வாட்டர் ஊத்திட்டு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் வாட்டர் ஊத்திட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் தண்ணி ஊத்திட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் மேல வெச்சிக்கலாம். அது ஸ்டிக்கியா ஆகற வரையும் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். நான் ஃப்ளேம் மேல வெச்சிட்டேன். இது நல்லா பாயில் ஆகட்டும். சுகர் ஃபுல்லா மெல்ட் ஆயிடும். நம்ம பூந்திஸ்லாம் ரெடி. பாருங்க சூப்பரா இருக்கு. இப்போ இந்த சுகர் சிரப்ல நம்ம 1 கப் 1 ஸ்பூன் கார்டமம் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 டிராப் ஆஃப் லெமன். நவ மிக்ஸ் இட் வெல். இதில நம்ம கிரஷ்டு பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். கிவ் இட் எ ஃபைன் மிக்ஸ். இப்போ நம்ம இதில நம்ம ப்ரிப்பேர் பண்ண பூந்தில ஆட் பண்ணிக்கலாம்.
ऐड பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இதலயே பாயில் பண்ணிக்கலாம் நான் give it a fine mix இப்போ லிட் வெச்சிட்டு கொஞ்ச நேரம் பாயில் பண்ணிக்கலாம் பாருங்க फ्रेंड्स பூந்தி வந்து sugar syrup வந்து நல்லா அப்சார்ப் பண்ணிச்சு இப்போ நம்ம फ्लेம் ஆஃப் பண்ணிக்கலாம் இப்போ இன்னொரு பவுல்ல குள்ள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மேல லிட் வெச்சிட்டு அப்படியே இருக்கட்டும் இப்போ மேல லட்டு प्रिபெயர் பண்ணிக்கலாம் ஒரு panல நம்ம 3 டேபிள்ஸ்பூன்ஸ் ஆஃப் ghee ஆட் பண்ணிக்கலாம் घी मेल्ट ஆனதுக்கு அப்புறமா நம்ம கிஸ்மிஸ் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம் கிஸ்மிஸ் ஃப்ரை ஆச்சு நான் வெல்ல எடுத்துட்டேன் இப்போ இதே சேம் panல இன்னொரு டேபிள்ஸ்பூன் ஆஃப் घी ஆட் பண்ணிக்கலாம் घी மெல்ட் ஆச்சு இப்போ இத அப்படியே சைடுல வெச்சிடலாம் இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல 1/4 கப் ஆஃப் sugar ஆட் பண்ணிக்கலாம் ஒரு சின்ன டேபிள்ஸ்பூன் ஆஃப் cardamom பவுடர் போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம் நம்ம sugar பவுடர் ரெடி ஆச்சு பூந்தி ஸ்வீட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அது ரொம்ப ஆறிச்சுனா பால்ஸ் வராது பாயில ஓபன் பண்ணலாம் வாவ் சூப்பரா இருக்குல फ्रेंड्स இப்போ இத வந்து நம்ம பால்ஸ் பண்ணிக்கலாம் இன்னும் கொஞ்சம் லைட்டா சூடா தான் இருக்கு அப்பதான் நம்ம பால்ஸ் பண்ணிடலாம் அப்ப கரெக்ட் பால்ல இருக்கும் சோ சூடா இருக்கல அம்மா ஹெல்ப் எடுத்துட்டு நம்ம பால்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ 1/2 டேபிள்ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம் फ्रेंड्स நான் லட்டு சூடா இருக்குன்னு சொன்னேன்ல சூடா இருக்கும்போதே நம்ம இப்ப இப்படி லைட்டா ஸ்மாஷ் பண்ணிட்டோம்னா லட்டு பார்க்க சூப்பரா இருக்கும் சூடா இருக்கறனால அம்மா ஹெல்ப் எடுத்துட்டு பால் பண்ணிக்கலாம் பாருங்க பால் ரெடி ஆச்சு இதே மாதிரி நான் எல்லா பால்ஸ் பண்ணிட்டவங்களுக்கு காட்றேன் நம்ம மோதிச்சூர் ரெடி லடூஸ் ரெடி இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாவ் சூப்பரா இருக்குல फ्रेंड्स உள்ள சாஃப்ட்டா ஜூசியா இருக்கு பாத்தீங்களா நம்ம மலாய் லட்டுக்கு sugar syrup sorry sugar powder ரெடி பண்ணிட்டோம்ல அங்கல இருந்து நம்ம என்ன பண்ணனும்னு பார்த்தலாம் இப்போ ஒரு மிக்ஸிங் பவுல்ல 1 கப் ஆஃப் milk powder ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம प्रिபெயர் பண்ண 1/4 கப் ஆஃப் sugar powder ஆட் பண்ணிக்கலாம் நம்ம ஃப்ரை பண்ணி வெச்ச கிஸ்மிஸ் இப்போ ஒரு 2 டேபிள்ஸ்பூன்ஸ் ஆஃப் condensed milk நான் வந்து பக்கத்துக்கு வைக்க சொன்னல அந்த மெல்டட் கி நம்ம இங்க ஆட் பண்ணப் போறோம் இப்போ ஒரு வாட்டி mix பண்ணிக்கலாம் பாருங்க நான் mix பண்ணிட்டேன் இப்போ இத வந்து நம்ம பால்ஸ் ஆ பண்ணிட்டா மலாய் லட்டு ரெடி நம்ம மோதிச்சூர் லட்டுஸ் அண்ட் மலாய் லட்டுஸ் ரெடி இப்போ இந்த process நான் தெலுங்குல எக்ஸ்பிளைன் பண்றேன் फ्रेंड्स இவால் மன மலாய் அண்ட் மோதிச்சூர் லட்டுஸ் చేసుకున్నాము ఫస్ట్ மோதிச்சூர் லட்டுஸ் ఎలా చేయాలో చెప్తాను మనం ఒక మిక్సింగ్ బౌల్ లో 1 కప్ బేకింగ్ పౌడర్ తీసుకుని అందులో వాటర్ మనం ఎప్పటిదాకా చేయాలంటే బజ్జీకి మనకి ఒక కన్సిస్టెన్సీ ఉంటుంది కదా అప్పటిదాకా యాడ్ చేసుకోవాలి నేను చూపించినట్లుగా ఫాయిల్ పేపర్ కి చిల్లులు పెట్టుకొని గరిటకి వేసుకొని మన బూందీ చేసుకోండి బూందీ దూసేసుకున్నాక పక్కకి తీసేసుకొని షుగర్ సిరప్ లో వేసేయాలి అందులో మన షుగర్ సిరప్ లో మన కాల్సిన నట్స్ చేసుకోవచ్చు నేనైతే ఇక్కడ ఆల్మండ్ వేసాను ఫ్రెండ్స్ షుగర్ సిరప్ లో కాసేపు బాయిల్ అయిన తర్వాత మనం లిడ్ పెట్టి ఉంచేసాము అవి బాగా బాయిల్ అయిన తర్వాత మనము ఒక బౌల్ లో ట్రాన్స్ఫర్ చేసుకొని అవి కొంచెం చల్లారాకనే మనం బాల్స్ లా చేసేయాలి మరీ ఎక్కువ చల్లారిపోయాయి అంటే మన లడ్డూస్ అనేవి బాల్స్ గా రావన్నమాట పొడి పొడిగా వచ్చేస్తాయి అన్నమాట వేడిగా ఉన్నప్పుడు చేయకపోతే మనం వేడిగా ఉన్నప్పుడు కొంచెం మ్యాష్ చేసుకుంటే బాగుంటుంది ఇప్పుడు మలై లడ్డు ఎలా చేయాలంటే ఒక మిక్సింగ్ బౌల్ లో 1 కప్ మిల్క్ పౌడర్ వేసుకొని 1/2 కప్ ఆఫ్ షుగర్ పౌడర్ వేసుకొని 2 టేబుల్ స్పూన్స్ ఆఫ్ కండెన్స్డ్ మిల్క్ వేసుకొని
melted ghee aa melted ghee entante friends manam kismis fry chesukunamanta aa kismis fry chesukuna neyi lo inkoncham neyi esukuni melt chesesi indlo add chesukodame ante mana laddus ready ayipoyayi वाव चूडन फ्रेंड्स मन मोतीचूर लड्डू एला वच्चिंदो सन्नगा कावालंटे बूंदीलु मीरु इंका सन्नगा होल्स पेट्टुकोंडि इप्पुडु मलाई लड्डू चूपिस्ता वाव मन मलाई लड्डू कूडा सूपर गा वच्चिंदि कदा फ्रेंड्स सो ई वीडियो गनुक मीकु नच्चिनट्लयिते लाइक चेयंडि शेर चेयंडि इलांटि मरोन्नि इंका कोत्त रेसिपीस कोसम ना चानल नि सब्स्क्राइब चेयंडि இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க and don't forget to subscribe for new videos bye bye thank you once again advance happy diwali to all my dear friends